ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு குக் வித் ஃபரீனா. எல்லாருக்கும் ரமதான் முபாரக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரமதான் டைமில் பள்ளிவாசலில் செய்யக்கூடிய ஸ்பெஷல் நோம்பு கஞ்சி ரெசிபி தான். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை கப் மூங் தால் எடுத்துருக்கிறேன். இப்போ இது ஒரு 20 to 30 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்தது குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூடவே 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, ஒரு ஹாஃப் சைஸ் தக்காளி, ஒரு ஹாஃப் சைஸ் கேரட், அப்புறம் ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கொரியாண்டர் அண்ட் புதினா லீவ்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி ஒரு 2 to 3 மினிட்ஸ் அந்த ரானஸ் போகிற வரைக்கும் நல்லா சாட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக அரை ஸ்பூன் சில்லி பவுடரும் அரை ஸ்பூன் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொஞ்சம் மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொரியாண்டர், புதினா லீவ்ஸும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் நல்லா நீளமாக இருக்கும் இல்லையா, அதை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது குழஞ்சி வர்றப்போ கஞ்சி நல்லாயிருக்கும். இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 4லேருந்து 5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஊற்றினாலும் அந்த தண்ணியை அப்சார்ப் பண்ணிவிடும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 விசில் வர்ற வரைக்கும் இதை குக் பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். சாதம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆகிடுச்சு. இதில் 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக 1 கப் தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான்,
ரமதான் நோன்பு டைமில் செய்யக்கூடிய ஸ்பெஷல் கறி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். I'll catch you back later with another interesting recipe. Until then, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குக் வித் ஃபரீனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.